ஹாய் மக்களே, நம்மளோட புது சைட்டு வெற்றிகரமாக பூஜையை போட்டு சூப்பராக பண்ணி முடிச்சாச்சு. லேமினேஷன் சீட் எடுத்து வாட்டர் ப்ரூஃபில் லேமினேஷன் சீட் எடுத்து லாப்ட்டு, அப்புறமா டிவி ஷோகேஸு, இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே லோ பட்ஜெட்டில் இருக்கும். லோ பட்ஜெட்டில் இருந்தும் ஃபினிஷிங் பார்த்தீங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். மைக்கா ஃபினிஷிங்கில் இருக்குங்க. நம்மளோட ஒர்க் மட்டும் மைக்கா ஃபினிஷிங்கில் இருக்கும். என்னோட விலையும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா என்னோட ஒர்க் அப்படி. ஸோ சதுரடி கம்மியாக வாங்குறவங்க விலை கம்மியாக சொல்லுவாங்க. நம்மளோட ஒர்க்கே தனியாக இருக்கும். இந்த தகவல் பிடிச்சது அப்படின்னா அந்த சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் புதுசாக வீடு கட்டுறவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.